கொரோனா பரவல் குறித்து போலியான தகவல் பரப்பினால் 10 லட்சம் ரியால் வரை அபராதம். சவுதி அரேபியாவில் கொரோனா தொற்று பரவல் தற்போது அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் இதுகுறித்த ஏராளமான செய்திகள் வலைதளங்களிலும் சமூக ஊடகங்களிலும் பரப்பி வருகிறது. கொரோனா தொற்று பரவல் குறித்து போலியான அல்லது தவறான தகவல்களை பரப்பினால் அவர்கள் மீது 10 லட்சம் ரியால்கள் வரை அபராதமும் 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என சவுதி உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. 18 வயது பூர்த்தியானவர்கள் அனைவருக்கும் பிப்ரவரி 1 முதல் பூஸ்டர் டோஸ் எடுத்திருந்தால் மட்டுமே பொது இடங்களில் செல்வதற்கு அனுமதி வழங்கப்படும் எனவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கொரோனா பரவல் காரணமாக கடந்த ஒரு வாரமாக பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பேணப்பட்டு வருகிறது. இதனை மீறுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. கடந்த ஒரு வார காலத்தில் மட்டும் 8955 சட்ட விதிமீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சரியான முறையில் முகக்கவசம் அணியாதது, சமூக இடைவெளி பின்பற்றாதது மற்றும் இம்யூன் ஸ்டேட்டஸ் இல்லாமல் பொது இடங்களில் சென்றது உள்ளிட்ட விதிமீறல்கள் இதில் அதிகம் இடம்பெற்றுள்ளது. திறந்த இடங்களில் முகக்கவசமும் சமூக இடைவெளியும் கடந்த வியாழன் முதல் அமலுக்கு வந்திருந்தது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்று வரும் பரிசோதனைகளில் சட்ட விதிமீறல்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சட்டம் அமலுக்கு வந்த 24 மணி நேரத்திற்குள்ளாகவே 4159 சட்ட விதிமீறல்கள் பதிவு செய்யப்பட்டது. முகக்கவசம் அணியாமல் இருந்தாலோ சரிவர பேணப்படாமல் இருந்தாலோ 1000 ரியால் முதல் 1 லட்சம் ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும் என ஏற்கனவே உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சவுதி தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.